எலுமிச்சை தோல் ஊறுகாய் வந்து போட்டிருந்தேன். எல்லாருமே வந்து சூப்பராக வந்து கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. அதில் அன்னையோட முத்துக்கள் பார்த்தீங்கன்னா, அம்மாயி வீட்டு சமையல், ஆத்தி சென்னை ஸ்பெஷல், ஸ்ரீஸ்வீஸ். அவங்க 3 பேருக்குமே என்னோட ஸ்பெஷல் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். அவங்க நான் என்னென்ன சொல்லியிருந்தோன்னே எல்லாமே வந்து புட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் தேங்க்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிக் கிச்சன், சக்தி கிச்சன், இன்றைக்கி என்ன பேசலாம், விஎம் கிங்ஸ், பிரின்ஸ் கிளாக், ராதாஸ் வேர்ட், தமிழ் எஸ்ரா, செல்வி சமையல் அண்ட் vlog. ஸோ எல்லாருக்குமே என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அவங்க வீட்டுக்கு போகாதவங்க போய் ஹெல்ப் பண்ணுங்க. நன்றி. வெல்கம் பேக் டு மை சேனல் Abactive Green. திஸ் இஸ் அபிஷா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதாவது சளி, இருமல், காய்ச்சல், வைரல் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கு தீர்வாக வந்து ஒரு பானம் வந்து ரெடி பண்ண போகிறேன். ஸோ அந்த பானத்துக்கு பார்த்தீங்கன்னா 4 மூலிகை வந்து இலை வந்து எடுக்க போகிறேன். எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சதான். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு சூடு அப்புறம் மழை இந்த மாதிரி மாறி வர்றதுனால சளி, இருமல் எல்லாருக்குமே வந்து பிடிக்குது. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கண்டிப்பாக வந்து வருது. அந்த மாதிரி பசங்களுக்கு இல்லை, எல்லா வயதினருக்கும் எல்லா நோயாளிகளுக்கும் குடிக்கக்கூடிய பானந்தம் இது. ஸோ இது என்னென்ன மருந்து வந்து நான் எடுக்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த பானம் பார்த்தீங்கன்னா நமக்கு தொண்டை வந்து அரிக்க ஆரம்பித்த உடனடியே இந்த நீங்கள் மருந்து குடிச்சிங்க அப்படின்னா அதிகமாக வந்து பிரச்சனைகள் வராமல் அப்படியே வந்து முடிஞ்சிடும். இல்லை வந்து உங்களுக்கு சீவியராக வந்து சளி, இருமல் பிடிச்சி தொண்டையெல்லாம் அப்படியே ட்ரை இது சளியெல்லாம் இருக்கும் தெரியுமா, வெளியே போகாமல், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த மெடிசன் எடுத்துக்கலாம். நான் வந்து பயன்படுத்தி 100% ஷூரிட்டி தர்ற மருந்து தான் இது. ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். என்னோட பசங்களுக்கு ஆகட்டும் சரி, என்னோட வீட்டில் ஆகட்டும் சரி, சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி வந்தது அப்படின்னா நம்ம எந்த விதமான மெடிசனை எடுத்தது கிடையாது. இதே மெடிசன் தான் நான் பசங்களுக்காகட்டும் சரி நாங்களும் எடுத்துக்கிறது. எங்களுக்கு வந்து 100% இதில் வந்து க்யூர் ஆகிருக்கு. தொண்டையில் வந்து அரிப்பு வந்த உடனே இந்த பானம் வந்து நீங்கள் குடிச்சிங்கன்னா சூப்பரான ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஸோ வாங்க பார்க்கலாம் என்னென்ன மெடிசன் அப்படிங்கிறது. ஸோ நான் எங்கே நிற்கிறேன் அப்படிங்கிறது முதல்ல எல்லாருக்குமே தெரியும், சங்கு புஷ்பம். என்னோட சேனல் வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். என்னோட வீடியோஸில் வந்து மேக்ஸிமம் வீடியோஸ் வந்து இந்த சங்கு பூ பேஸ் பண்ணி இருக்கும். இந்த கொடியில் இருக்கிற இலைகள் ஆகட்டும் சரி, பீன்ஸ் ஆகட்டும் சரி, அந்த பூக்கள் ஆகட்டும் சரி, நிறைய வந்து எடுத்திருக்கேன். இது ஏன் அப்படின்னா அவ்வளோ மருத்துவ குணங்கள் வந்து இதில் இருக்குது. ஸோ இந்த இலைகள் பார்த்திங்கன்னா நம்மளோட வைரல் இன்ஃபெக்ஷன், காய்ச்சல், சளி இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும். இந்த இலையை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு மட்டும் கிடையாது, டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு, ஹார்ட் ப்ராப்ளம், அப்புறம் பிபி குறைக்கிறது எல்லாத்துக்குமே வந்து பெஸ்ட் மெடிசன் இந்த லீஃப். அது மட்டும் கிடையாது, நம்மளோட வெள்ளிப்பூச்சிக்கு அதாவது தோல் பிரச்சனைகளுக்கு இந்த மாதிரி முள்கள் எல்லாம் நம்மளோட உடம்புல குத்துனாலும் இது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இலையை எடுத்துடலாம். ஸோ சங்கு புஷ்பம் இலை எடுத்தாச்சு. இப்போ வந்து ரெண்டாவது வந்து என்ன இலை அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வேப்பிலை தான். பாருங்கள், இது வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து வேப்பிலை நிற்கிது. ஸோ இதில் இருந்து தான் இலைகளை வந்து எடுக்க போகிறோம். ஸோ இந்த வேப்பிலையிலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மருத்துவ குணங்கள் இருக்கிறது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சதான். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், வைரல் இன்ஃபெக்ஷனுக்கு ரொம்ப மகத்தான ஒரு மருந்து. அது மட்டும் கிடையாது, டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு, பிபி குறைக்கிறதுக்கு, அல்சர் ப்ராப்ளத்துக்கு, அதே மாதிரி நம்மளோட பற்களுக்கு ரொம்ப உகந்த மருந்து அப்படின்னு சொல்லலாம். மாதிரி பெயின் பிரச்சனைக்கு, தலையில் வந்து பெயின் பிரச்சனை, பொடுகு பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து உகந்ததான் இந்த வேப்பிலை இலை. இதுலேயும் எல்லாமே தெரிஞ்சதான். இதோட பூக்கள், இலைகள், காய்கள் எல்லாமே வந்து சத்துக்கள் மிகுந்தது. ஸோ இதில் இன்னும் கொஞ்சம் இலை வந்து எடுத்திருக்கேன். இந்த இலை அப்படின்னாலே கசப்பு அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? ஸோ மருந்து அப்படின்னாலே கசப்பாக தான் இருக்கும். சும்மாவே வந்து காசு கொடுத்த நம்மளோட நோய்க்கு வந்து குறைக்காமல் இருக்கிறதுக்கு நம்மளோட இந்த கசப்பான மருந்தை கண்டிப்பாக வந்து சாப்பிடலாம். ஸோ இதையும் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் செக்ஷனுக்கு போயிடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபேவரேட் கற்பூரவள்ளி. சளி, இருமல் அப்படின்னால எல்லாருக்குமே வந்து ஞாபகம் வர்றது இந்த கற்பூரவள்ளி செடி தான். இப்போ வந்து எல்லாரோட வீட்டில் இந்த கற்பூரவள்ளி செடி கண்டிப்பாக வந்து இருக்கும். என்னோட மொட்டை மாடியில் மேக்ஸிமம் க்ரோ பேக்கில் எங்கே பாருங்கள் ஃபுல் வந்து நிறச்சி விட்டுருவேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சளி, இருமல் எல்லாம் வந்தது அப்படின்னா எல்லாருக்குமே வந்து சேர்ந்து தான் வரும் இல்லையா? ஒருத்தருக்கு வந்தோன்னு அப்படியே சடன்னு எல்லாருக்குமே வந்துடும். ஸோ ஒரு செடியெல்லாம் இருந்தது அப்படின்னா நம்ம கொஞ்சம் வந்து மெடிசன் எடுத்த உடனே ஒரு நாளையில் எல்லாம் தீர்ந்து போயிடும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வேறு செடிகள் வச்சுருந்தாலும் அதோட ரூட் பேக்லாம் இடங்கள் இருக்கும் இல்லை? ஸோ அந்த மாதிரி இடங்களில் இந்த கற்பூரவள்ளி செடியை கண்டிப்பாக வந்து நடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள்.
ஸோ இந்த கற்பூரவள்ளி செடி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக வளரக்கூடியது. ஒரு சின்ன கணுக்கள் கிடைச்சாலே போதும், உங்களுக்கு வந்து வளர வைக்கலாம். மாடியில் ஆகட்டும் சரி, கீழே கிரவுண்டில் ஆகட்டும் சரி, கோழி தொல்லை இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து வளர்க்கக்கூடியதான் இந்த கற்பூரவள்ளி. கற்பூரவள்ளி அப்படின்னால எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சதான் சளி இருமலுக்கு இல்லையா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பால் ஊட்டும் தாய்மார்களுக்கு அந்த மார்பகங்கள்ட்ட இதோட சாற்று வந்து தடவி வச்சுருந்தோம்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து சளி பிடிக்காமல் இருக்கும். அதே மட்டும் கிடையாது, குட்டி குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா தலையில் வந்து அதோட சாற்றை வந்து இந்த மாதிரி தடவி விடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இலைகளை வந்து சும்மாவே குட்டி குட்டியாக நறுக்கி அதில் வந்து தேன் இல்லைன்னா எலுமிச்சை சாறு வந்து கலந்து பசங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை கற்கண்டு வச்ச பசங்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம். சும்மாவே இந்த ஃப்ரெஷ் இலையை கூட சாப்பிடலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இது வாய் துர்நாற்றத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சளியெல்லாம் அப்படியே நெஞ்சில் கட்டி பசங்களுக்கெல்லாம் வலிச்சிட்டு இருக்கும், ஒரு மாதிரி அரிப்பு இருக்கும். அந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கும், ஆஸ்மா பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே ஒரு சக தீர்வு அப்படின்னா இந்த கற்பூரவள்ளி செடி தான். ஸோ அதுலேருந்து இலைகளை பறிச்சிடலாம். ஸோ பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நின்றுட்டுருக்குன்னு. ஸோ இலை எடுத்துருவோமா. அதே மாதிரி இந்த கற்பூரவள்ளி செடியிலேருந்து இலையை எடுக்கிற டைம் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு 2 கணுக்கள் விட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்புறமா வந்து இந்த இலையும் கட் பண்ணிக்கோங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இதுலேருந்து நிறைய பிரான்ச்சஸ் வரும், ரொம்ப ஸ்ப்ரெட்டாகி நல்லாவே வரும். பாருங்கள் அந்த மாதிரி எடுத்தால் தான் இது. ஸோ இலைகளை எடுக்கிற டைம் நீங்கள் வந்து பிரான்ச்சஸோடு சேர்த்து எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு சளி இருமல் அப்படின்னால எல்லாருக்குமே வந்து ஞாபகம் வர்றது இந்த துளசி இல்லையா. ஸோ துளசி வந்து எல்லாரோட வீட்டில் மேக்ஸிமம் இருக்கும். அதுலேயும் வந்து இந்த கருந்துளசியில் வந்து எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குது, மற்ற துளசிலையும் இருக்குது. பட் அதை விட இது வந்து நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ துளசி இலையும் எடுத்தாச்சு. துளசியில் வந்து 2 வெரைட்டி எடுத்திருக்கேன், கருந்துளசியும் நார்மல் துளசியும். துளசியில் இருக்கிற பெனிஃபிட்ஸும் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சது தான். சளி இருமலுக்கு, ஃபீவருக்கு, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு, ஹார்ட்டுக்கு நல்லது. ஸ்டோன் வராமல், அதாவது கிட்னியில் வந்து ஸ்டோன் வராமல் பாதுகாக்கு. ரெஸ்பிரேட்டரி நம்மளோட அந்த சுவாச கோளாறுகளை வந்து நேராக்குது. ஹார்ட்டுக்கு நல்லது, பிளட் ப்ரெஷருக்கு நல்லது. இப்படி அடிக்கிக்கிட்டே போகலாம் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனுக்கு. ஸோ இந்த 4மே பார்த்தீங்கன்னா காமன்லி பார்த்தீங்கன்னா சளி, இருமல், ஃபீவர், அதே மாதிரி டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு, பிளட் ப்ரெஷருக்கு, இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளத்துக்கு, இன்னும் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்திக்கு நல்லது, இன்னும் பார்த்தீங்கன்னா பாக்டீரியல் வைரல் இன்ஃபெக்ஷனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த 4மே சேர்த்து நீங்கள் வந்து பானம் பண்ணி குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சளி, இருமல், ஃபீவர், காமனாக வர சளி, இருமல், அதே மாதிரி ரொம்ப வந்து தொண்டையில் வந்து அந்த ட்ரை கஃப் எல்லாமே வந்து அட்டகாசமாக மாறிடும் அப்படின்னு சொல்லலாம். நான் 100% ஷூரிட்டி கொடுப்பேன். ஏன்னா நான் வந்து அரௌண்ட் எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 இயர்ஸுக்கு மேலே வந்து நான் வந்து யூஸ் பண்ணுற மெடிசின் இது. ஃபீவர் வந்தால் சரி, சளி, இருமல் எது வந்தாலுமே எங்கள் வீட்டில் டேப்லெட் நாங்கள் எடுத்ததே கிடையாது. ஈவன் ஒரு பாராசிட்டமால் டேப்லெட் கூட சாப்பிட்டது கிடையாது. ரொம்ப முடியலை, அதாவது வேறு எங்கேயாவது போகணும் அந்த மாதிரி இருந்தால் சிச்சுவேஷனில் மட்டும்தான் நாங்கள் வந்து டேப்லெட் எடுத்துக்கிறது. மற்றபடி வந்து எங்களோட வீட்டில் இந்த மெடிசின்ஸ் தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுவேன், உங்கள் வீட்டில் யாருக்காவது வந்துன்னா முதல்ல வந்து குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணாமல் உங்களுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள், பெரியவங்களுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். அப்படி வந்து குறைஞ்சது அப்படின்னா நீங்கள் வந்து இது கண்டினியூஸாக யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதோட குவான்டிட்டி 1, 2 இலை அந்த மாதிரி கிடையாது. நான் வந்து எவ்வளோ குவான்டிட்டி வந்து எடுத்திருக்கேன். இப்போ நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து 4 பேருக்கு குடிக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி எவ்வளோ வந்து இலைகள் வந்து எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஸோ பாருங்கள் இவ்வளோ இலைகளையும் வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது பார்த்திங்க சங்கு புஷ்பம் இலை. சங்கு புஷ்பம் இலை பார்த்திங்கன்னா நிறையவே எடுத்திருக்கேன், ஒரு பவுல் ஃபுல்லுமே வந்து எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேப்பிலை பார்த்திங்கன்னா ஒரு 5, 6 இந்த இவ்வளோ தான். ஏன்னா கசப்பு வந்து ஜாஸ்தியாக இருக்கும், ஸோ அதனால். அதே மாதிரி கற்பூரவள்ளியும் நிறைய எடுத்திருக்கேன், ஒரு பிளேட் ஃபுல்லும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா துளசி இலையும். துளசி இலை எனக்கு இன்றைக்கி கம்மியாக தான் கிடச்சிருக்கு. இன்னும் வந்து நான் அந்த பிளேட் ஃபுல்லு ஆகிற மாதிரி எடுக்கிறது வழக்கம். ஸோ 4 பேருக்கு பார்த்திங்கன்னா இவ்வளோத்தையும் போட்டு ஒரு பானம் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு மார்னிங் இல்லைன்னா இவ்வளோ இலைகளையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 4 பேருக்கு யூஸ் பண்ணுறது. இந்த இலைகளை வச்சு ஒரு நேரத்துக்கு ஒரு 4 கிளாஸ் தண்ணி மாதிரி வச்சு காய்ச்சிக்கலாம். அதே மாதிரி அந்த இலையை வந்து திருப்பி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு வந்து 3 நேரம், காலையில், மத்தியானம் டைம், அதே மாதிரி ஈவினிங் டைம், இல்லை தூங்குற நேரம். அதே மாதிரி இந்த இலையை வந்து நீங்கள் காய்ச்சி அதே மாதிரி தண்ணி எடுத்த பிறகு வடிகட்டின பிறகு திருப்பியும் வந்து அதுலேயே வந்து தண்ணி காய்ச்சி 2 நாள் வந்து உங்களுக்கு இந்த இலைகளை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணுற டைம் உங்களுக்கு மேக்ஸிமம் 3 டேஸுக்குள்ள
உங்களுக்கு வந்து ஃபுல்லும் கிளியர் ஆகும். நீங்கள் ஸ்டார்டிங்லேயே பண்ணினீங்கன்னா இல்லை ரொம்ப வந்து சளி இருமல் எல்லாம் வந்த பிறகு இந்த மருந்து ஸ்டார்ட் பண்ணிங்க கொஞ்சம் வந்து டிலே ஆகும். ஸோ இதில் தண்டு பகுதியெல்லாம் எடுக்க போகிறது கிடையாது. நான் எடுத்ததை அப்படியே வந்து வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு காய்ச்ச போகிறேன், அவ்வளோதான். ஸோ பாருங்கள், இலைகளை எல்லாம் நல்லாவே வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெளியில் வந்து தூசெல்லாம் இருக்கும். ஸோ நல்லாவே வாஷ் பண்ணி இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அதில் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இது தண்ணி காய்ச்சி குடிக்கிறது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து ரசமாக கூட பண்ணலாம். இதே 4 மூலிகையை வச்சு நான் ரசம் கூட பண்ணியிருக்கேன், மூலிகை ரசம். ஸோ அது கூட உங்களுக்கு வந்து ரெகுலராக வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி நோய்கள் வந்து தாக்காமல் வந்து பாதுகாக்கும். ஸோ இதில் வந்து தண்ணி விட்டு காய்ச்சிடலாம். ஸோ பாருங்கள், இலைகள் வந்து எடுத்துட்டு நான் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டேன். நல்லாவே வந்து காய்ச்சி எடுத்துக்கோங்க. அதோட சத்துக்கள் எல்லாமே வந்து அந்த தண்ணியில் வந்து இறங்கணும். ஸோ அந்த அளவு நல்லா கொதித்த பிறகு ஜிம்மில் வச்சு மூடி வச்சு கொதிக்க விடுங்க. ஸோ தண்ணி வந்து கொதிக்க வச்சு இதில் வந்து ஒன்றே நான் கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, அதாவது இலைகள் மூலிகை மருந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கிற மருந்தில் வந்து உங்களுக்கு முழு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இதில் நம்பிக்கை இல்லாமல் எடுத்தீங்கன்னா அது வேலைக்கே ஆகாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த மெடிசின்ஸ் நம்ம வந்து நார்மலி வந்து ஒரு சின்ன ஃபீவர் வந்தனாலே ஹாஸ்பிட்டல் போகிறது, சளி வந்தனால ஹாஸ்பிட்டல் போகிறது, அவங்க அதே நம்பிட்டு இருக்கிறவங்க இந்த மாதிரி மூலிகைகளை கண்டிப்பாக வந்து நம்ப மாட்டாங்க. குறைவே செய்யாது அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில் நீங்கள் காய்ச்சி குடிச்சிங்கன்னா இது வேலைக்கே ஆகாது. ஸோ முழு நம்பிக்கை இது மேலே வச்சுட்டு நீங்கள் காய்ச்சி கொடுத்தீங்க அப்படின்னா 100% உங்களுக்கு வெற்றி நிச்சயம். உங்கள் நோயிலேருந்து விடுபடலாம். ஸோ பாருங்கள், கொதிச்சு அதோட எசன்ஸ் எல்லாமே அதில் இறங்கி அந்த தண்ணியோட கலர் எல்லாம் சேஞ்சாக இருக்குது. ஸோ இப்போ வந்து சர்வ் பண்ணிடலாம். நம்மளோட பானம் வந்து ரெடியாக இருக்கு. சளி இருமல் காய்ச்சலுக்கு பெஸ்ட் மெடிசன் அப்படின்னு சொல்லுவேன். இது வந்து சிறு சூடாக வந்து நீங்கள் வந்து ஹனி விட்டு சாப்பிடலாம், இல்லை வெள்ளை சக்கரை போட்டு நீங்கள் சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா இது வந்து ஃபுல் வந்து மெடிசனல் எது, ஸோ அந்த மாதிரி சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. எதுவும் இல்லாமல் இப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். கசப்பு வந்து உங்களுக்கு பழக அந்த கசப்பு தெரியாது. எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து ஹனி எதுவுமே சேர்க்குறது கிடையாது. சும்மாவே வந்து தண்ணி காய்ச்சி குடிக்கிறது வழக்கம். பசங்களும் வந்து குடிச்சிருவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப வந்து சூடாக இருந்ததுன்னா கசப்பு வந்து ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தெரியும். கொஞ்சம் வந்து இளம் சூட்டில் வந்து இது வந்து குடிக்கிறதுக்கு கொடுங்க. தொண்டைக்கு வந்து இதமாக இருக்கும். ஸோ ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடியது. இலைகள் இருந்ததுன்னா ஜஸ்ட் இது என்னென்ன இலைகள் எடுக்கிறீங்க அதை பேஸ் பண்ணி தான் இருக்குது. கசப்பு இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கசப்பு இருக்குது. ஆனால் ரொம்ப வந்து கசப்பு இல்லை. ஏன்னா வேப்பிலை மட்டுமே சேர்க்கலை, நான் மற்ற இதெல்லாம் சேர்த்துக்கிறதுனால உங்களுக்கு வந்து குடிக்கிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து சளி இருமல் இல்லைனாலும் வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி பசங்களுக்கு ஆகட்டும் சரி எல்லாருமே வந்து குடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அந்த மாதிரி நோய்கள் வராமல் வந்து இது பாதுகாக்கும். வந்தாலும் இது வந்து சூப்பரான மெடிசன். எல்லாரோட வீட்லையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு எப்படிங்கிறது கமெண்ட்ஸில் போட மறக்காதீங்க. ஸோ இன்றைக்கான இந்த ஸ்பெஷல் பானம் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. பி ஹாப்பி, பி ஹெல்த்தி, பி சேஃப் அண்ட் என்ஜாய் லைஃப். பாய்.